ஹே டார்லிங்ஸ், நம்ம எல்லாருமே நம்ம வேலையை குறைக்கும், வீட்டை சுத்தமாக வச்சுக்கோன்னு நினச்சி ஆசைப்பட்டு ஒரு வேக்வாம் கிளீனர் வாங்குவோம். ஆனால் அதை யூஸே பண்ணாமல் ஒன்றா பரங்கி மேலேயோ இல்லை வீட்டில் ஏதோ ஒரு மூலையில் இடத்த அடைச்சிட்டு கிடக்கும். உங்கள் யார் வீட்டிலலாம் அப்படி கிடக்குதுன்னு கமெண்ட்டில் ஒழுங்காக ஒத்துக்கோங்க. அப்படி நினச்சி தான் நானும் வாங்கினேன். ஆனால் கொஞ்ச நாள் யூஸ் பண்ணாமையும் போட்டு வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் ராக்கி மோனா வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது நமக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. எஸ்பெஷலி நம்மளோட சோஃபா க்ளீனிங்க்கு. இவங்க கிளைம் பண்ணுறது அட்டடை அடிக்கும், ஜன்னல்லாம் க்ளீன் பண்ணும், தரை பண்ணிக்கலாம் அப்படியெல்லாம் சொல்லுவாங்க. பட் எனக்கு அதெல்லாம் ஒர்க் அவுட் ஆகலை. ஜன்னல்லாம் பெருசாக அட்டடை போகிற மாதிரியும் தெரியல. ஆனால் இந்த சோஃபாக்கு 100% நான் அஷூரன்ஸ் கொடுப்பேன். நம்மளது பார்த்திங்கன்னா இந்த துணி மாதிரி இருக்கிற சோஃபா தான். அதில் மூளை முடுக்கலெல்லாம் அவ்வளோ முடி இருக்கும். அதை எல்லாத்தையும் சுத்தமாக எடுத்துருது. இது யுரேக்கா ஃபோர்ப்ஸ் பிராண்டு அண்ட் மாடல் கூட காட்டியிருக்கேன். அமேசானில் 4000 ரூபாய்க்கு நான் வாங்கினேன். இப்போ 3700 ரூபா தான் இருக்குது. காம்பேக்ட், ரொம்ப ரொம்ப ஈஸி டு யூஸ்.